மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்ட 19 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை அசோக் நகரில் இருமல் சிரப் நிறுவன உரிமையாளர் ரங்கநாதன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்போம். சாலமன், வணக்கம். இந்த கைது நடவடிக்கை குறித்த கூடுதல் விவரங்கள். மத்திய பிரதேசத்துல இருமல் மருந்தை குடித்து உயிரிழந்த சம்பவத்துல 20 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்துல மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த கோல்ட்ரிப் இருமல் மருந்தை அந்த பரிந்துரைத்த மருத்துவர் கைது செய்யப்பட்ட நிலையில இந்த கோல்ட்ரிப் மருந்தை தயாரித்த நிறுவனத்தின் மீதும் நிறுவன உரிமையாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்கு போராட்டத்தை மேற்கொண்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக இந்த கோல்ட்ரிப் இந்த இருமல் மருந்தை தயாரித்த நிறுவனம் காஞ்சிபுரத்துல செயல்பட்டு வரக்கூடிய அந்த நிறுவனம் தான் தெரிய வந்திருக்குது. அந்த சேஷன் என்ற நிறுவனத்தை போலீசார் அங்கு சோதனை மேற்கொண்டனர். இந்த நிலையில இந்த சேஷன் நிறுவனத்தை இந்த கோல்ட்ரிப் மருந்தை தயாரித்த நிறுவனத்தின் உரிமையாளரை மத்திய பிரதேச போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். பல்வேறு இடங்கள்ல தேடி வந்த நிலையில அவர் தலைமறைவான நிலையில அவர் தீவிரமாக தேடப்பட்டு வந்த நிலையில இன்று அதிகாலை அசோக் நகர் பகுதியில மத்திய பிரதேச போலீசார் சென்னை போலீசார் உதவியுடன் கைது செய்திருக்கிறார்கள். அவரது பெயர் ரங்கநாதன். அவர் கோடம்பாக்கத்துல வசித்து வருவதும் தெரிய வந்திருக்கிறது. தற்போது அவரை கைது செய்து சுங்குவார் சத்திரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தீவிர விசாரணையில ஈடுபட்டு வருகின்றனர். எப்படி இந்த மருந்து தயாரிக்கப்பட்டது, எத்தனை ஆண்டுகளாக இந்த மருந்து தயாரித்து வருகிறது உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல இந்த விசாரணையை மேற்கொள்ள போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதே போல எங்கெங்கெல்லாம் எந்த நாடுகளுக்கெல்லாம் இந்த கோல்ட்ரிப் மருந்து சப்ளை செய்யப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல விசாரணை நடத்துவதற்காக மத்திய பிரதேச போலீசார் அங்கு விரைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே இந்த விவகாரம் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில இது தொடர்பாக அந்த மருந்தை ஆய்வுக்கு உட்படுத்தினர். அப்போது அதுல டைஎத்லான் என்ற நச்சுத்தன்மை கொண்ட ஒரு ரசாயன பொருள் இந்த இருமல் மருந்துல அதிகமாக கலக்கப்பட்டிருக்கும். இதன் காரணமாகவே அந்த குழந்தைகளுக்கு சிறுநீரக செயலிழப்பு இழந்ததால அந்த உயிரிழந்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அதனை தொடர்ந்து தான் காஞ்சிபுரம் அவரது சீசன் அந்த பார்மா நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாட்டிலையும் இது தடை செய்வதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில தற்போது அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட அவரை அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு அவர் மீது வழக்கு பதிவு ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது எங்கெங்கெல்லாம் இது சப்ளை செய்யப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட கோணங்கள்ல விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்றார். விவரங்களுக்கு நன்றி சாலமன். உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.